வணக்கம், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு இருமல் இருந்தால் உடனே எப்படி குறைக்கிறதுன்னு ஒரு ஹோம் ரெமெடி பார்க்க போகிறோம். இப்போ பால் ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அது நல்லா காய்ச்சிக்கோங்க. இதில் மஞ்சள் தான் நம்ம மெயினாக சேர்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு வறட்டு இருமல் இல்லைன்னா சளி இருமல் அடிக்கடி வரும். அது நம்ம என்னதான் மருந்து கொடுத்தாலும் சரியாகாது. அதே மாதிரி தொண்டையும் புண்ணாயிடும் ஒரு ஸ்டேஜில். இன்னும் நாள் ஃபுல்லாக அவங்க இருமிட்டே இருப்பாங்க, நைட்டு தூக்கமும் இருக்காது. அப்போ அது எப்படி சளி பிடிச்சதுன்னா இந்த இருமலெல்லாம் குறைக்கிறதுன்னு பார்க்கலாம். பால் நல்லா கொதி வந்த உடனே இதில் மஞ்சள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மஞ்சள் தான் சளி கிருமியெல்லாம் அழிக்கும். அதே மாதிரி தொண்டையில் புண்ணு இருந்தாலும் அது உடனே ஆற்றும். மஞ்சளை சில பேர் சூடான பாலில் அப்படியே ஆற்றி கொடுப்பீங்க. அப்படி கொடுக்கக்கூடாது. நல்லா இது ஒரு 5 நிமிஷமாவது பாலோடு சேர்த்து கொதிக்க வைக்கணும். இப்போ மஞ்சள் ஆட் பண்ணிட்டோம். எவ்வளோதான் இருமல் நிறையா இருந்தாலும் இந்த பால் கொடுத்த உடனே உங்களுக்கு கம்மியாகிறது தெரியும். அடிக்கடி இரும்புகிற குழந்தைங்க கொஞ்சம் உடனே இரும்பாமல் கொஞ்சம் நேரம் கழித்து வேணால் இரும்புவாங்க முதல்ல. இதே நீங்கள் இந்த பால் ஒரு 2 நாள் கொடுக்கும்போது இருமல் ஃபுல்லாக சரியாயிடும். இதில் கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணியிருக்கோம், மிளகு பொடி. எப்போவுமே மஞ்சள் சேர்க்குற எல்லாத்துலேயும் மிளகு பொடி சேர்க்கணும். அப்போ தான் மஞ்சளில் உள்ள தன்மைலாம் இறங்கும் பாலில். பனங்கற்கண்டு இல்லைன்னா பனவெல்லம் சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை இதில் வேண்டாம். இது எவ்வளோ இனிப்பு வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு இது 5 நிமிஷம் நல்லா சிம்மரில் வச்சுட்டு காய்ச்சிடுங்க. அதுக்கப்புறம் இதை வடிகட்டி குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுத்துடலாம். டெய்லி நைட்டு கொடுக்குறது பெட்டர். நல்லாவும் தூங்குவாங்க அவங்க. மஞ்சள் பால் குடித்தா நல்லா தூங்குவாங்க பொதுவாக. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள் இது. இந்த பால் கொடுத்த உடனே தொண்டை புண்ணெல்லாம் ஆற்றி உடனே இருமலை கட்டுப்படுத்திடும் இது. அதே மாதிரி சளியை ஏற்படுத்தின கிருமியெல்லாமும் இதை அழிச்சிடும் மஞ்சள். அதனால் எப்போல்லாம் சளி பிடிக்குதோ அப்போல்லாம் உடனே இதை கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.